அம்மா வணக்கம்மா. வணக்கம். சரி, இப்போ நீங்கள் வந்து விக்கல் சொல்லி வந்தீங்க. ஆமா. ரொம்ப காலமாக இருக்குன்னு சொன்னீங்க. பல இடத்துக்கு போயிருக்கீங்க, வைத்தியெல்லாம் பார்த்துருக்கீங்க. இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்துருக்கோம். இப்போ சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எனக்கு 2 வருஷமா அந்த இடுப்புல இருந்துகிட்டு இருந்துச்சு. ம். இப்போ டாக்டர் கிட்டலாம் போய் நான் நிறைய மருந்து எடுத்தேன். ம். கேஸ்ட்ரிக் பத்தி தான் சொன்னாங்க. ம். ஆனா இப்போ வந்து இங்க வந்து நல்லா இருக்கு. ம். அவ்வளோதான். வணக்கம். நல்லா இருக்குல்ல? இப்போ விக்கல் வரல. பாருங்கள். ஸோ மருந்து இல்லாத வைத்தியம் 2 வருஷம் இங்கே போயிட்டு ஸ்பெஷலிஸ்ட்லாம் செய்யாததை நம்ம ஒரு 5 நிமிஷத்து வேலையில் முடிச்சிட்டோம். ஆமா. ஓகே, ஓகே. நன்றி. நன்றி. வணக்கம். 4 பேருக்கு சொல்லலாம்.